ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் கபிலதேவ் பார்த்துட்டு இருக்கோம். கபிலர் தேவகுத்தி அம்மாவுக்கு உபதேசம் பண்ணது பக்தி யோகம் தான் சிறந்தது, பகவானை அடையும் மார்க்கம் சாங்கிய யோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம சாப்டர் 16 பார்த்துட்டு இருக்கோம். ஹரே சரிங்களா? கிருஷ்ண மாதாஜி, வாழ்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அதுல நம்ம வந்து 38 ஸ்லோகம் நம்ம போன வாரம் பார்த்தோம். ஓகேங்களா? முக்கியத்துவம் என்ன இதுல அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானோட பக்தி, அவங்களோட நமக்கு ஏற்படுற அந்த நித்தியமான உறவுனால ஏற்படுற விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு எப்பயுமே நித்தியமானது. அது என்னைக்கும் அழியாதது. பரம சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது. ஆத்ம அனுபவத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதோட கண்டினியூஷன் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகியா சக்ஷரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மக்யம் தததி சபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், நம்ம சாப்டர் 16 அல்ல 38 ஸ்லோகத்தோட கொஞ்சம் சம்மரியும் பார்த்துட்டோம். ஸோ இந்த சம்மரியில் நம்ம போன வாரம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, டிவோட்டிஸ் வந்து பகவானை ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்க ஏற்றுக்கிறாங்க அப்படின்ற முறையில், அதாவது நண்பனாவோ ரிலேட்டிவாவோ சன்னாவோ ஆசிரியராவோ இல்லைன்னா வெல்விஷராவோ சுப்ரீம் பர்சன் அப்படி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, அந்த ஆப்புலன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து யாராலையுமே அழிக்க முடியாது. எப்பயுமே அது நித்தியமானது. டைமாலேயோ இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு விஷயத்தினாலயோ அது என்னைக்கும், அதாவது வெப்பன்ஸாலேயோ அழியாதது, நித்தியமானது அப்படின்றத பார்த்தோம். ஏன்னா இது என்னன்னா, இந்த ஜட உலக விஷயங்கள் நம்ம இந்த மாதிரி ஒரு உறவு, அதாவது நண்பனா இருக்கலாம், நம்ம ரிலேட்டிவா இருக்கலாம், சன்னா இருக்கலாம், டாட்டரா இருக்கலாம் இல்லைங்களா, எந்த ஒரு நிலையும் நித்தியமானது கிடையாது இல்லைங்களா, அது மாற்றத்துக்கு உட்பட்டது. அதை வந்து டைம் டெஸ்ட்ராய் பண்ணும், காலம் சில சமயம் அதில் நம்மளை வெளியில் கொண்டு வந்துடும் இல்லைங்களா, அது இறப்பு. அந்த நேரத்தில் நம்ம அதுலேருந்து கண்டிப்பாக வெளியேறி தான் ஆகும். அதில் வந்துட்டு வேற எந்த மாற்றமுமே இருக்காது. ஸோ அதனால காலத்தாலேயோ இல்லை வேற ஏதோ ஒரு நிலையிலையோ நம்ம அந்த உரிமையோ அந்த உணர்வோ அது வந்து நம்மளை விட்டு போயிடும். ஆனால் பகவானோட நம்ம கிட்ட உள்ள அந்த நித்தியமான உறவு அது வந்து எந்த ஒரு நிலையிலையும் அழியாதது அப்படின்றது தான் நம்ம நிறைய ரெஃபரன்ஸோட நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஸோ அந்த வகையில் எப்பயுமே நித்தியமான உறவு நமக்கு பகவானோடு தான். அதில் நமக்கு என்னைக்கும் அந்த பயம் இருக்காது, ஆன்சைட்டி இருக்காது. சரிங்களா, அதெல்லாம் தான் நம்ம பார்த்தோம். அது மாதிரி பகவானும் அந்த உறவை வந்து நமக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளோட நித்தியமான ஒரு நிலை என்ன அப்படின்னா, எப்பயுமே நம்ம சர்வீஸ் ஆட்டிடியூட்ல இருப்போம், நம்ம அன்பை வெளிப்படுத்துவோம். அது மாதிரி அன்பை ஏற்றுக்கிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த நிலை வந்து ஒரு ஆத்மாவோட ஒரு எல்லா லிவிங் என்டிட்டிஸ்க்கும் ஒரு தேவையான ஒரு விஷயம் தான். நம்ம எல்லாருமே இதில் ஈடுபட்டிருக்கோம். யாரும் ஒருத்தவங்க கூட இதுலேருந்து விலகி இல்லை. சர்வீஸ், சென்சஸ்க்கு சர்வீஸ் பண்ணுவோம், நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கு சோஷியல் சொசைட்டி இப்படி எல்லாமே, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நம்ம பண்ணுவோம், நேஷனல் அந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா. அந்த வகையில் இந்த இந்த சர்வீஸ் விஷயத்தையும் அன்பை வெளிப்படுத்துகிற விஷயத்தையும் அதை வந்து நம்ம வந்து
யாருக்கு நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு நம்ம கொடுக்கணும் அப்படின்னா பகவான் கிருஷ்ணருக்கு அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அது நம்ம சரியான நிலைப்பாட்டுக்கு ஆத்மாவை கொண்டு போகும். அதை விடுத்து நம்ம வேற விஷயங்கள்ல இதை நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா சர்வீஸையோ இல்லை அன்பை வெளிப்படுத்துற விதத்தையோ அது நமக்கு ஆன்சைட்டி கொடுக்கும். அதுல நமக்கு அந்த ஸ்திர தன்மையும் இருக்காது, மாற்றத்துக்கு உட்பட்டதா இருக்கும் அப்படின்ற ஒரு நிலையை தான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம். ஏன்னா அதுல நம்ம இந்த இது கிருஷ்ணாஸ் மெட்டீரியல் எனர்ஜி இஸ் நாட் பெர்மனன்ட் அது வரைக்கும் நம்ம போன வாரம் பார்த்தோம். இந்த வாரம் நம்ம வந்து மாயாவாதிஸ் திங்க் தட் அதுலேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். புக்ஸ் வச்சிருக்கிறவங்க வாசிச்சு கொடுங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, வாசிக்கிறீங்களா? ஒரு 2-3 பேராகிராஃப்ஸ் வாசிக்கிறேன் மாதாஜி. எங்கேருந்து படிக்கணும் மாதாஜி? மாயாவாதினா எதுல வரும்? சாப்டர் 16ல மாதாஜி. டெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து 38 போன வாரம் 38 வாசிச்சோம் மாதாஜி. பட் எதுல இந்த மாயாவாதினா வந்து ஒரு 1 2 3 4 5 மார்க் பண்ணிருந்தா ஆன்மீக வாழ்வு நிச்சயமானது அதுலேன்னு படிக்கணும். ஓகே ஓகே வாசிங்க. ஆன்மீக உலகில் உறவுகள் இல்லை என்று மாயாவாதிகள் எண்ணுகிறார்கள். ஆனால் ஆன்மீக உலகில் உண்மையான வாழ்வு உள்ளது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இக உலக வாழ்வு அந்த வாழ்வின் நிழல். பகவத்கீதையின் 15ஆம் அத்தியாயத்தில் இந்த ஜட உலகம் வேர்களை மேலாகவும் கிளைகளை கீழாகவும் உடைய ஒரு ஆலமரத்திற்கு ஒப்பாக கூறப்பட்டுள்ளது. அது ஒரு நிழல் போன்றது என்பது கருத்து. ஒரு நீர்த்தேக்கத்தின் அருகில் உள்ள மரம் நீரில் தலைகீழாக பிரதிபலிப்பதை காண்கிறோம். ஜட உலகில் நாம் காணும் நீர் தோற்றத்தை கண்டிருக்கிறோம். நீர் இருப்பது போல் தோன்றும், ஆனால் நீர் இருக்காது. மாலுமிகள் சில வேளைகளில் கடலில் நிலத்திற்கு இருப்பதாக எண்ணுவார்கள், ஆனால் அது உண்மையில் நீரில் காணப்படும் பொய் தோற்றம். இந்த ஜட உலகம் அது போன்றது. வாழ்வில் நாம் ஏதோ ரசங்களை உறவுகளை அனுபவிப்பதாக எண்ணுகிறோம், ஆனால் இந்த உறவுகள் எல்லாம் நிழல்கள் போன்றவை. மக்கள் இதை அறியாமல் இருக்கிறார்கள். இந்த உறவுகளின் உண்மை அனுபவம் ஆன்மீக உலகில் கிருஷ்ணருடன் பெறப்படுகின்றன. கிருஷ்ணருடன் நாம் இதே உறவுகளை அனுபவிக்க முடியும் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக அவர் வருகை தருகிறார். அவரை நாம் நம் எஜமானனாக, நண்பனாக, மகனாக, காதலனாக அடைந்து இன்பம் பெறலாம். கிருஷ்ணர் எல்லாமாக இருப்பதனால் அவருக்கு தனித்தன்மையோ எக்கத்திற்கும் இருக்க முடியாது என மாயாவாத தத்துவ ஞானிகள் கூறுகிறார்கள். இது ஜடவாதமாகும். ஒரு காகிதத்தை துண்டு துண்டாக கிழித்து எரிந்து விட்டால் காகிதம் இருப்பதில்லை. ஆனால் கிருஷ்ணர் அப்படி இல்லை. அத்வைதம் அத்புதம் அநாதிமனந்த ரூபம் ஆக்கியம் புராண புருஷம் ந வயவனம் த. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுளான கோவிந்தனை, கிருஷ்ணரை நான் வணங்குகிறேன். அவர் பூரணமானவர், பிழையாத தன்மையுடையவர், ஆரம்பம் இல்லாதவர், எண்ணற்ற ரூபங்களில் வியாபிக்கும் ஆதியாகவே இருப்பவர், மிக பழமையானவர், எப்பொழுதும் புதுமையுடன் யௌவனமாக இருப்பவர். பிரம்ம சம்ஹிதா 5.33. கிருஷ்ணர் கோடிக்கணக்கான வியாபகங்களை உடையவர். அவர் ஒவ்வொருவரின் இதயத்திலும் இருக்கிறார். அவர் மனிதர்களில் மட்டுமின்றி விலங்குகள், மரங்கள், செடிகள், நீர்வாழ் இடங்கள் போன்ற எல்லாவற்றிலும் இருக்கிறார். அவர் இவ்வாறு கோடிக்கணக்கான இதயங்களில் இருப்பதனால் அவருக்கு தனியான இருப்பு இல்லை என்று கூறுவது ஜடவாதமாகும். கிருஷ்ணர் தம்மை கோடிக்கணக்கான பகுதிகளில் பிரித்து பறந்திருந்தாலும் அவர் அதே மூலவன்மையுடன் தொடர்ந்து இருக்கிறார். கிருஷ்ணர் சர்வ ஐஸ்வர்ய பூரணமானவர். அவர் என்றும் குறைவடைவது இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பஞ்சாங்க பிரணாம்ஸ் மாதாஜி. பஞ்சாங்க பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம வந்து இதுதான் பார்த்துட்டு இருக்கோம். உறவு அது பகவானோடு நித்தியமானதா அதை நம்ம கொண்டு வரணும். அது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், மெட்டீரியல் கான்சியஸ்னஸ்ல இருந்து நம்மள உயர்த்திக்கிறோம். நிரந்தரம் இல்லாததுல இருந்து நம்மள நிரந்தரமான விஷயத்துக்கு நம்மள உயர்த்திக்கிறோம். அதுதான் எல்லாமே அப்படியேதான் இருக்கும். உறவு இருக்கும், அன்பை வெளிப்படுத்துவோம், சர்வீஸ் பண்ணுவோம், எல்லாமே இருக்கும். ஆனா ஜட வாழ்க்கையில பண்றது எல்லாமே நித்தியம் இல்லாதது. ஆனா பகவானுக்கு பண்றது நித்தியமானது. அந்த ஒரு நிலைதான். ஆசைப்படலாம், நல்லா ஆசைப்படலாம், அது எல்லாமே இருக்கு. சரிங்களா? அதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த போன பேராகிராஃப் வரைக்கும். இப்ப இங்க இந்த பேராகிராஃப்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, மாயாவாத பிலாசபில என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய காரணங்கள் உண்டு. ஒண்ணு வந்து அவங்க பிரம்மஜோதி அதைதான் அவங்க வந்து மெடிடேட் பண்ணுவாங்க இல்லைங்களா? சோ அதனால அங்க யாரெல்லாம் பிரம்மஜோதி வரைக்கும் போறாங்களோ, ஞானத்தை வளர்த்துக்கிட்டு யாரு பிரம்மஜோதி வரைக்கும் போறாங்களோ, மெடிடேட் பண்றது, பிரம்மன் ரியலைசேஷன், பரமாத்மா ரியலைசேஷன், இந்த 2 ரியலைசேஷன்ல இருக்கிறவங்க. காட் ரியலைசேஷன் பாக்குறோம் இல்லைங்களா? பிரம்மன், பரமாத்மா, பகவான்
அதுல இந்த ஃபர்ஸ்ட் 2 இருக்கு இல்லையா, பிரம்மன் பரமாத்மா, இது வந்து உருவம் இல்லாத வழிபாட்டு முறையை குறிக்கும். பரமாத்மா ரியலைசேஷன்ல உருவம் இருக்குன்றதை ஏத்துப்பாங்க, ஆனா அதுல சர்வீஸ் இருக்காது. அதுதான் வித்தியாசம். ஸோ அதனால இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மெடிடேட் பண்ணுவாங்க. அந்த மெடிடேஷன் மூலியமா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பகவானோட பிரம்ம ஜோதி அடைவாங்க. பிரம்ம ஜோதியில அவங்க அங்க என்னன்னா, பகவான் வந்து அவங்க ரூபமா அவங்க வந்து இது பண்ண ஏத்துக்காதனால சேவைகள் இருக்காது இல்லைங்களா. நம்ம வந்துட்டு இப்ப நம்ம ஃபேமிலின்னா நம்ம வந்துட்டு அவங்களுக்கு எல்லாமே நம்மளோட கடமையா செய்யறோம். அதே மாதிரி அவங்களும் நமக்கு செய்யறாங்க ரிப்பீட் இன் ரிட்டர்ன் இல்லைங்களா. அப்ப அதுல வந்துட்டு அந்த சேவைன்றது இருக்கு. அதே மாதிரி நம்மளும் பகவான் வந்து இப்ப ரூபமா ஒரு குழந்தையாவோ இல்லைன்னா வந்து ஒரு கணவராவோ ஃப்ரெண்டாவோ ஏத்துக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு நம்மளோட அன்பை நம்ம வெளிப்படுத்த முடியும், அந்த உறவை நம்ம நிலைநிறுத்திக்க முடியும். ஆனா இந்த நிலையில நம்ம சர்வீஸ் பண்ண முடியும். ஆனா இதுல மெடிடேஷன் மட்டும்தான் இருக்கிறதுனால அதுல என்ன ஆகும் அப்படின்னா ரிலேஷன்ஷிப்ன்றது இருக்காது, இந்த ரசத்தை வெளிப்படுத்த முடியாது இல்லைங்களா. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரம்மஜோதி வரைக்கும் போறதுனால அங்க வெறும் பகவான் தேஜஸோட அவங்க அப்படியே இணையிறாங்க இல்லைங்களா. ஸோ அதனால அவங்களோட கருத்து என்ன அப்படின்னா நோ ரிலேஷன்ஷிப் அப்படின்றத சொல்றாங்க. In Shastra it is stated that in the spiritual world there is real life. ஆனா சாஸ்திரம் நமக்கு என்ன குறிப்பிடுது அப்படின்னா ரியல் லைஃபே எங்கதான் இருக்கு அப்படின்னா பகவானோட ஆன்மீக லோகம் வைகுண்டம் கோலோகத்துல தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் நம்ம பகவத்கீதையில 15வது அத்தியாயத்துல நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அந்த ஊர்வ மூல அதஷ்டாக்கம் அப்படின்ற ஸ்லோகம், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், அதுல நம்மளுக்கு அதுதான் தெரியுது. பேனியன் ட்ரீ தலைகீழா இருக்கு, மேல் நோக்கி வேர்கள் கீழ் நோக்கி கிளைகள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஸோ அந்த வகையில இந்த ஜட உலகம் அப்படின்றது என்ன அப்படின்னா வந்து ஆன்மீக உலகத்தோட ஷேடோ அப்படின்னு நிழல். எப்படி நீர்நிலையில மரத்தை நம்ம வந்துட்டு அந்த நீர்ல என்ன பார்ப்போம், அந்த மரம் இருக்கிறத அந்த தண்ணீர்ல பார்க்கும்போது அது தலைகீழா தெரியும் இல்லையா. அதே மாதிரிதான் பகவானோட ஆன்மீக உலகம். அது இந்த விரஜா நதியில அப்படியே அது என்ன ஆகுது, இன்வெர்டட் பொசிஷன்ல இந்த ஜட உலகங்கள் இருக்கு, தலைகீழா இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரெஃப்ளெக்ட் ஆகுது பகவான் லோகத்துல உள்ள விஷயங்கள் இங்க அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகுது. ஆனா அதுல ஸ்திரத்தன்மை அப்படின்றது இருக்காது. உண்மை அது கிடையாது. உண்மையான மரம்ன்றது நம்ம இப்ப நீர்நிலையில போய் பாக்குறோம். நீர்நிலையில அந்த கரையோரத்துல இருக்கிற மரங்கள் உண்மையான மரங்கள். அதே அதோட பிம்பத்தை நம்ம தண்ணீர்ல பாக்குறோம், அதை நம்ம உண்மையானதுன்னு சொல்லுவோமா, சொல்ல மாட்டோம் இல்லைங்களா. அதே மாதிரி பகவானோட ஆன்மீக உலகம்ன்றது நித்தியமானது, உண்மையானது. இந்த விரஜா நதியில இருக்கிற இந்த ஜட உலகங்கள் எல்லாமே அதோட பிம்பம் அப்படின்றதுதான். அது வந்து உண்மையானது கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்லோகத்துல. This means that it is like a shadow. When we stand ஓகே, இதுதான் நம்ம இப்ப பார்த்தோம். அது மாதிரி மிரேஜ், அதுதான் இல்யூஷன் அப்படின்றது சரிங்களா. சில சமயம் வந்துட்டு இந்த டெசர்ட்ல இருந்தாலும் இல்லைன்னா இந்த ஓஷன்ல நடுவுல இருந்தாலும் சைலர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அப்படி என்ன ஆகும், தண்ணீர் மாதிரி தெரியும், அவங்களுக்கு நிலப்பரப்பு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அது வந்து மிரேஜ்ன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து அது வந்து என்னன்னா காணல் நீர் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் நம்ம இங்க பார்க்கணும். அந்த இந்த ஜட உலகமும் அந்த மாதிரிதான் உறவுகள்லாம் இருக்கிற மாதிரிதான் இருக்கும். என்னோட ஃபேமிலி, என்னோட நேஷன், என்னோட சொசைட்டி எல்லாமே நம்மளதுன்னு தான் நினைப்போம். இந்த சரீரம் கொண்டு நான் எனது அப்படின்னு நினைப்போம். ஆனா அது உண்மையா அப்படின்னா கிடையாது. அது எல்லாமே நம்மளை விட்டு ஒரு நாள் நம்மளை விட்டு விலகி போகிறது தான் அப்படின்றது அங்க நித்தியமான உண்மை இல்லைங்களா. என்னைக்குமே எதுவுமே நம்ம தக்க வச்சுக்கவே முடியாது. இந்த உறவையோ இந்த உடலையோ எதுவுமே நம்மளால தக்க வச்சுக்க முடியாது. அப்ப அது இல்லாத ஒரு விஷயம்ன்றது எல்லாமே இருக்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனா அப்படி ஒண்ணு நித்தியமானது இல்லை இல்லைங்களா. அதனாலதான் இதை வந்து நம்ம இல்யூஷன் அப்படின்னு சொல்றோம். In our life we think we see we are enjoying some rasas, some relationship. அதான் இல்லைங்களா. அதாவது அவர் சில்ட்ரன்ஸ் ஆர் காலிங் அஸ் ஃபாதர், குழந்தைங்களோட உள்ள உறவு, இல்லைன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இல்லைன்னா அப்பா அம்மா, இந்த மாதிரி நம்ம நிறைய பாக்குறோம். ஆனா அது எல்லாமே ஷேடோ தான். நீ எப்பயுமே இவங்கதான் என்னோட குழந்தைங்க, எப்பயுமே இவங்கதான் என்னோட அப்பா அம்மா, எப்பயுமே இவங்கதான் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்றது கிடையாது இல்லைங்களா. எல்லாமே இந்த பிறவியோட தான். டெத் வரும்போது அது அதோட முடிஞ்சிடும், எண்டு வந்துடுது. although people have no information of this. சாஸ்திரத்தை படிக்காததுனால யாருக்கும் இந்த உண்மை புரியாம என்ன பண்ணுவாங்க, இருக்கிறதெல்லாம் நித்தியம் உண்மை அப்படின்னு நினைச்சு அதையே நிறைய அதுக்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தன்னோட வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா the true enjoyment derived from these relationship can be attained in the spiritual world with Krishna. ஆனா இங்க நம்ம என்னெல்லாம் உண்மைன்னு நினைச்சு நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோமோ பொய்யான விஷயத்துல, ஆனா நம்ம அத என்ன பண்ணணும், அந்த என்ஜாய்மெண்ட், உண்மையான சந்தோஷம், நித்தியமானது, அழிக்க முடியாதது அப்படின்றது நம்ம பகவான் கிட்ட நம்மளோட
அந்த உறவை நம்ம தக்க வச்சுக்கும் போதுதான் அது நித்தியமா நிரந்தரமா நம்ம கூட இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நித்தியமான பகவான நம்மளோட ரிலேஷன்ஷிப்ல மாஸ்டராவோ, ஃப்ரெண்டாவோ, சன்னாவோ, ஃபாதராவோ, லவராவோ நம்ம வந்து ஏத்துக்கிட்டு அந்த வகையில நம்ம பக்தி பண்றோம் அப்படின்னதான். ஆக்சுவலி நம்ம வந்து டிசைட் பண்றது இல்லை, இந்த உறவு முறை ஆல்ரெடி உள்ளது. நம்மளுக்கான பசுல அதுதான். நம்ம பக்தியை செய்ய செய்ய இந்த உறவுல எந்த உறவு நமக்கும் பகவானுக்கும் ஆனது அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இப்ப அது மாதிரி மாயாவது பிலாசபில இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எல்லாமே கிருஷ்ணன் சொல்றோமே, அப்போ அவங்களுக்கு ஃபார்ம்ன்றது இருக்காது அப்படின்றத சொல்லுவாங்க. இது வந்து மெட்டீரியலிஸ்டிக் ஐடியா அப்படின்னு பாக்குறோம். இங்க இப்ப ஜட உலகத்துல பேப்பரை நம்ம நல்லா துண்டு துண்டா கீழ்ச்சி போட்டுட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் அது மறுபடியும் அது ஒண்ணு சேர்க்க முடியாது இல்லைங்களா? வேணா ஒட்ட வைக்கலாம்னா அதுக்கு உண்மையான சொரூபத்துக்கு அது வராது. அந்த மாதிரி அவங்களோட தாட் என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து எல்லாமே அப்படின்னும் போது அவங்க வந்து ஒரு ரூபத்துல நம்ம அவங்கள கொண்டு வர முடியாது அப்படின்றது அவங்களோட தாட்டா இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஆனா பிரம்ம சம்ஹிதையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து நம்ம கோவிந்தா கிருஷ்ணர் பகவான் அவங்க வந்து எப்படி அப்படின்னா ஒரிஜினல் பர்சன் அப்படின்றத பிரம்மா வந்து குறிப்பிட்டிருக்காங்க அவங்களோட பிரேயர்ஸ்ல அப்படின்றத பாக்குறோம். எப்படிப்பட்டவங்க? ஒரிஜினல் பர்சனல் அப்சல்யூட், அல்ல அல்ல குறையாதவங்க அப்படின்றது, முழுமையானவங்க அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் இன்ஃபாலிபிள், வீழ்ச்சி அடையாதவங்க அப்படின்றத பாக்குறோம். ஆரம்பமற்றவங்கன்றத பாக்குறோம். அப்புறம் வந்து although expanded into unlimited forms, எவ்வளோ ஃபார்ம்ஸ் இல்லைங்களா பகவான் ஸ்வயம் கிருஷ்ணர். அதுக்கப்புறம் விரிவாக்கங்கள் பார்த்தா நம்ம எல்லாரோட இதயத்திலும் பரமாத்மாவா இருக்கிற வரைக்கும் வருது விரிவாக்கம் இல்லைங்களா? பகவானோட விரிவாக்கம்ன்றது ஆரம்பம் கிருஷ்ணர் கிட்டே இருந்து ஆரம்பிச்சு பலராமர் சதுர்வியுகம், அதுக்கப்புறம் நாராயணர் சதுர்வியுகம், அதுக்கப்புறம் விஷ்ணு பாக்குறோம். அதுக்கப்புறம் அதுல பரமாத்மாவா வந்து எல்லா ஜீவராசிகள் கிட்டையும் அவங்க ஒவ்வொருத்தவங்ககிட்டயும் இண்டிவிஜுவலா சூப்பர் சோலா இருக்காங்க. அந்த அளவுக்கு விரிவாக்கங்கள் இருக்கு. அப்படி அவங்க விரிவாக்கத்தோட இருக்காங்க. அதுவும் அன்லிமிட்டெட் ஃபார்ம்ஸ்ல இருக்காங்கன்றத நம்ம பாக்குறோம். ஸ்டில் த சேம் ஒரிஜினல். அப்ப இந்த மாதிரி விரிவாக்கத்தோட எல்லாரோட இதயத்திலயும் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் நிரம்பி இருக்காங்க, அதுவும் சித்து சித்து எல்லாத்துலயும் இருக்காங்க. அப்ப அவங்க கோலோகத்துல இல்லையா அப்போ அப்படின்னா இல்ல, அவங்க ஒரிஜினல் பர்சன் கோலோகத்துல அவங்க எப்பயுமே அவங்களோட நித்தியமான இடம் வந்து கோலோகம் தான். ஆனாலும் அவங்க விரிவாக்கத்துல எல்லார்கிட்டயும் இருக்காங்க. எப்படி வந்துட்டு கிருஷ்ணாவதாரத்துல 16,108 குவீன்ஸ், அவங்களுக்கு எல்லா குவீன்ஸ் கூடயும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரே நேரத்துல அவங்களால இருக்க முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி பகவான் வந்து கோலோகத்துல இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களோட விரிவாக்கத்தை பண்றாங்க அப்படின்னு பாக்குறோம். அதுதான் வந்து டிரான்சென்டென்டல் பொசிஷன். நம்மனா ஒரு இடத்துல இருந்தோம் அப்படின்னா இன்னொரு இடத்துக்கு போனோம்னா அந்த இடத்துல இருக்க மாட்டோம். அந்த மாதிரிதான் நம்மளுது. ஆனா பகவான் வந்து எப்பயுமே உங்க கோலோகத்துல தான் இருக்காங்க. ஆனா அவங்களோட விரிவாக்கங்கள் எல்லா இடத்துலயும் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஸ்டில் த சேம் ஒரிஜினல், த ஓல்டஸ்ட், ரொம்ப பழமையானவங்க. அது மாதிரி த பர்சன் ஆல்வேஸ் அப்பியரிங் அஸ் அ ஃப்ரெஷ் யூத். ஆரம்பமே அவங்கதான், அப்போ ஓல்டஸ்ட். ஆனா அதனால அவங்களுக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னா கிடையாது. எப்பயுமே 16, ஸ்வீட் 16 பகவான் இல்லைங்களா? கிருஷ்ணா ஹேஸ் மெனி மில்லியன்ஸ் ஆஃப் எக்ஸ்பென்ஷன் அண்ட் ஹி இஸ் ஆல்சோ சிச்சுவேட்டட் இன் எவ்ரி ஒன்ஸ் ஹார்ட் அப்படின்றத பார்க்கணும். எக்ஸ்பென்ஷன்ஸ் நிறைய உண்டு. அதுலயும் வந்து எல்லோருடைய இடத்திலும் பரமாத்மா இருக்காங்க. எக்ஸ்பென்ஷன்ஸ்னா எல்லாமே இப்ப நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அது எல்லாமே குறிக்கும். இது தாண்டி அவதாரங்கள், அந்த லீலைகள், லீல அவதாரம், குண அவதாரம், இது எல்லாமே அதுல அடக்கம். அந்த வகையில எல்லோருடைய இதயத்திலும் உடனே நம்ம என்ன நினைச்சோம், வெறும் மனிதர்கள் கிட்ட மட்டும்தான் இருக்காங்க, மற்ற உயிரினங்கள் கிட்ட இல்லை. அப்படி இல்லை, எல்லார்கிட்டயும். ஹியூமன் பீயிங் மட்டும் கிடையாது, எல்லா அனிமல்ஸ், ட்ரீஸ், பிளான்ஸ், அக்வாட்டிக்ஸ் அண்ட் சோ ஃபோர்த். 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி எவ்வளவு ஸ்பீஷிஸ் இருக்கோ, ஆத்மான்னு இருந்ததுன்னா கூடவே பகவான் அவங்க கூட விரிவாக்கத்துல பரமாத்மாவா இருக்காங்க. அதனாலதான் யாரையும் நம்ம துவேஷிக்க கூடாது. இட் இஸ் மெட்டீரியலிஸ்டிக் டு திங்க் that Krishna has no individual existence if he has entered into so many millions of hearts அப்படின்னு பாக்குறோம். பொதுவா இப்ப ஆன்மீகத்துல பகவானோட அந்த பவித்திரம் தெரியாத அந்த ஒரு விஷயத்துல உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க, மெட்டீரியலிஸ்டிக் பர்சன் என்ன சொல்லுவாங்க, பகவான் எல்லாருடைய இதயத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படி இப்ப நம்ம வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போறோம், அப்ப நம்ம ஒரு இடத்துல இருக்க மாட்டோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்ல தான் அவங்களால யோசிக்க முடியும். Even though Krishna has distributed himself in many millions of parts, he is still present in the same strength. Absolute, முழுமையோட இருக்கிறவங்க. கிருஷ்ணா இஸ் சர்வைஸ்வரிய பூர்ணா அப்படின்றத பாக்குறோம். ஈஷோபனிஷத்துலயும் நம்ம இதுதான் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? சம்பூர்ணமானவங்க. He is never diminished.
குறைவு அப்படின்றது அவங்களுக்கு என்னைக்கும் ஏற்படாது. வீழ்ச்சி, குறைவு, தாழ்வு இதெல்லாம் பகவானுக்கு என்னைக்குமே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். வேற ஜானகிராமன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிற மாதிரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு ஏழை பள்ளி மாணவன் பற்றி கதை ஒன்று உள்ளது. ஆண்டுதோறும் நடைபெறும் தந்தைகள் தின கொண்டாட்டத்தின் போது மாணவர்கள் ஏதாவது அன்பளிப்பு தர வேண்டும் என்று ஆசிரியர் கேட்டுக்கொண்டார். முற்காலத்தில் ஆசிரியர்கள் சம்பளம் பெற்றதில்லை. மாணவர்கள் தம் பெற்றோரின் வீடுகளில் இருந்தோ அல்லது யாசித்தோ கொண்டு வந்ததை ஏற்றுக்கொள்வார்கள். பொதுவாக பிராமணர்களே ஆசிரியர்களாக இருந்ததால் அவர்கள் சம்பளம் எதுவும் பெறவில்லை. சில மாணவர்கள் ஆசிரியருக்கு அரிசி கொண்டு வருவார்கள், சிலர் வேறு தானியங்கள் தருவார்கள். இந்த மாணவன் மிகுந்த ஏழையானதால் அவனுக்கு என்ன கொண்டு வருவது என்று தெரியவில்லை. அவன் தன் தாயிடம் கேட்டு வருவதாக ஆசிரியரிடம் கூறினான். பள்ளியிலிருந்து வீடு சென்றதும் மாணவன் தாயிடம் கூறினான், அன்பான அம்மா, என் பள்ளி தோழர்கள் எல்லாம் ஆசிரியருக்கு ஏதாவது அன்பளிப்பு தருவதாக வாக்களித்தார்கள். நான் என்ன கொடுப்பது? தாய் பதிலளித்தாள், மகனே, நாம் மிகவும் ஏழைகள், நம்மால் எதுவும் தர முடியாது. ஆனால் கிருஷ்ணர் ஏழைகளின் நண்பர். அவர் உனக்கு ஏதாவது கொடுத்தால் அதை நீ உன் ஆசிரியருக்கு தருவதாக வாக்களிக்கலாம். கிருஷ்ணர் எங்கே இருக்கிறார் என்று சிறுவன் கேட்டார். அவர் காட்டில் இருப்பதாக நான் அறிகிறேன் என்று தாய் கூறினார். எனவே சிறுவன் காட்டுக்கு சென்று கிருஷ்ணரை கூவி அழைத்தார். பின்பு அழத் துவங்கினான். இறுதியில் கிருஷ்ணர் வந்தார். ஒரு பக்தன் கிருஷ்ணரை காண மிகவும் ஆவலாயிருக்கும் போது கிருஷ்ணர் கருணை கூர்ந்து அவரிடம் வருகிறார். உனக்கு என்ன வேண்டும் என்று கிருஷ்ணர் சிறுவனை கேட்டார். நீர் ஏழைகளின் நண்பர், நான் மிகவும் ஏழை, என் ஆசிரியருக்கு நான் என்ன தருவதாக நான் வாக்களிக்கலாம் என்று சிறுவன் கேட்டான். அவருக்கு தயிர் தருவதாக நீ கூறலாம் என்று கிருஷ்ணர் இதை கேட்டு திருப்தி அடைந்த சிறுவன் ஆசிரியரிடம் சென்று, உமக்கு தேவையான தயிரை நான் தருகிறேன் என்றார். ஆசிரியர் திருப்தி அடைந்தார். பெற்றோர் தினத்தன்று சிறுவன் திரும்பவும் காட்டுக்கு சென்று கிருஷ்ணரை கூப்பிட்டான். கிருஷ்ணர் தோன்றி அவனுக்கு ஒரு கலயம் தயிர் கொடுத்தார். அதை சிறுவன் ஆசிரியரிடம் கொடுத்தான். அந்த கலயத்தை பார்த்து, என்ன இது? இங்கு நூற்றுக்கணக்கானவர்கள் வருவார்கள், நீ இவ்வளவு தான் கொண்டு வந்திருக்கிறாய் என்று கோபமாக கூறி கலயத்தில் இருந்த தயிரை கீழே கொட்டினார். எடுக்க குனிந்த போது அதில் மீண்டும் தயிர் நிரம்பி இருப்பதை கண்டார். அவர் அதை திரும்பவும் கீழே போட்டார். அது திரும்பவும் நிரம்பி இருந்தது. இது ஆன்மீகமானது என்பதை அவர் அப்போது அறிந்தார். இது கிருஷ்ணரின் இயல்பு. எடுக்க குறையாது. ஜட உலகில் ஒன்றிலிருந்து ஒன்றை எடுத்தால் உலகில் 1 - 1 = 1. அது அத்வய அந்த லைன் மிஸ் பண்ணிட்டேன். ஒன்றை எடுத்தால் மிஞ்சுவது 0, எடுத்தால் மிஞ்சுவது 0. ஆனால் ஆன்மீக உலகில் 1 - 1 = 1. அது அத்வய ஞானம் எனப்படும். ஆன்மீக உலகில் இருமை இல்லை. ஒன்றும் ஒன்று. ஒன்றிலிருந்து ஒன்றை கழித்தாலும் மிஞ்சுவது 1. கிருஷ்ணரிடம் நாம் அன்பு செலுத்தினால் அது ஜட உலக அன்பு அழிவது போல அழிவதில்லை. ஜட உலகில் சேவகன் தான் திருப்தியாயிருக்கும் வரையிலும், எஜமான் தன்னிடம் திருப்தியாயிருக்கும் வரையிலும் அவருக்கு சேவை செய்கிறான். எஜமானர் தனக்கு நல்ல ஊதியம் தரும் வரையிலும் சேவகன் திருப்தியாயிருக்கிறான். சேவகன் தனக்கு நன்றாக சேவை செய்யும் வரையிலும் எஜமான் திருப்தியாயிருக்கிறார். ஆனால் ஆன்மீக உலகில் சேவகன் சேவை செய்ய இயலாமல் போனாலும் எஜமான் திருப்தியாக இருக்கிறார். எஜமான் ஊதியம் தராவிட்டாலும் சேவகன் திருப்தியா இருக்கிறார். இது ஒருமை பூர்ணத்துவம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. இப்ப நம்ம ஒரு ஸ்டோரி இதுல ஒண்ணு பார்த்தோம். இது வந்து இந்த இது என்னன்னா, ஒரு ஏழை பிராமன், சரிங்களா? அவங்க வந்து சாரி ஒரு குழந்தை, அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்களோட டீச்சர்கிட்ட போயிட்டு பாடம் கத்துக்கிட்டு வரும் அந்த குழந்தை. அப்போ அவங்க டீச்சர் வந்து அவங்க அப்பாவுக்கு அந்த திதி கொடுக்குற, அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை திதி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த ஒரு இது நாள் வருது. அதுக்கு வந்து ஏன்னா அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிராமணர்கள்லாம் இது பண்ண மாட்டாங்க, மணி வாங்க மாட்டாங்க இல்லைங்களா, தன்னோட சேவைக்கு, அதாவது டீச்சிங்க்கு வந்து மணி வாங்க மாட்டாங்க. ஸோ அதனால அவங்க வந்து எதுவும் அவங்களுக்கு தட்சணையா எடுக்காதனால அவங்க இந்த மாதிரி, நாங்கள் வந்து என்னோட ஃபாதருக்கு வந்து இந்த திதி செரிமனி இருக்கு, அதனால யாரெல்லாம் உங்களால என்னென்ன முடியுமோ அதை நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு மட்டும் ஜென்ரலா சொன்னாங்க.
உடனே சரின்னு எல்லாரும் நிறைய என்ன சொன்னாங்கன்னா, அவங்கவங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்னால இது கொண்டு வர முடியும், அது கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க வந்து அரிசி, பருப்பு அந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தவங்க ஒண்ணு ஒண்ணு சொன்னாங்க. அப்ப அந்த குட்டி பிள்ளை அந்த இது புவர் பாய்க்கு வந்துட்டு எதுவும் குடுக்கணும்னு தோணுச்சு. உடனே அவங்க அம்மா கிட்ட வந்து கேட்டாங்க. அவங்க அம்மா வந்து நம்ம வந்துட்டு ரொம்ப ஏழ்மையில இருக்கோம். அதனால நீ வந்து காட்டுல போயிட்டு கிருஷ்ணர் இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து நீ வந்து கேளு அப்படின்றத சொல்லுவாங்க. அ அ அது வந்து என்ன அவங்க வந்து பகவான் எப்பயும் புவர் அவங்களோட ஃப்ரெண்ட் அப்படின்னா புவர்னா எந்த வகையில நம்ம வந்துட்டு என்னால ஒண்ணுமே முடியல அப்படின்னு நம்ம வந்து நிர்கதியா இருக்கிறோம் அப்படின்னா எந்த நிலையிலயும் வெறும் வெல்த்ல மட்டும் இல்ல ஞானத்துல எல்லாத்துலயும் எந்த அளவு நம்ம சரணாகதி பண்ணி எனக்கு எதுவும் வந்துட்டு உன்னை விட்டா கதி கிடையாது அவங்க எல்லாரோட ஃப்ரெண்டும் கிருஷ்ணர் சரிங்களா அந்த வகையில அவங்க அம்மா வந்து சொல்றாங்க நீ போயிட்டு கிருஷ்ணர்கிட்ட கேளு அப்படின்றாங்க உடனே இந்த பிள்ளையும் என்ன பண்ணுது அப்படின்னா நேரா காட்டுக்கு போயிட்டு கிருஷ்ணர்கிட்ட வேண்டுது சரிங்களா எப்பயுமே வந்து பகவானை பார்க்கணும்னா அந்த நிர்மலமான பக்தி அது நிறைய இந்த குழந்தைங்க விஷயத்துல இருக்கும் இல்லைங்களா ஒன்னு சொன்னா உடனே அதை வந்து என்ன பண்ணிடுவாங்க நம்பிடுவாங்க நம்பி அது உடனே கிருஷ்ணர் இங்க இருக்காங்க அப்படின்னா நிஜமாலுமே நினைச்சு அவங்க வந்துட்டு ப்ரேயர் பண்ண ஆரம்பிப்பாங்க அந்த மாதிரி இந்த குழந்தையும் ப்ரேயர் பண்ணுது அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து உடனே வராங்க வந்து என்ன வேணும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க ஆசையா உடனே வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து எங்க குரு வந்து ஒரு இது செரிமனி பண்ண போறாங்க அதுக்கு வந்து எல்லாரும் ஒண்ணு கொடுக்குறாங்க நானும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க உடனே பகவானும் சரி நீ வந்து தயிர் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிடு அப்படின்னு வந்து சொல்றாங்க உடனே இந்த பிள்ளையும் அவங்க குரு கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு தேவையான தயிர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க உடனே அவங்க குருவும் சாட்டிஸ்ஃபை ஆயிடுறாங்க அதுக்கப்புறம் வராங்க வந்து அன்னைக்கு நாள் வருது உடனே இந்த குழந்தை என்ன பண்ணுது காட்டுக்கு போகுது கிருஷ்ணர்கிட்ட ப்ரேயர் பண்ணுது அப்போ பகவான் வர வந்து தயிர் கொடுக்குறாங்க தயிர் கொடுத்த உடனே அதை கொண்டு வந்து அந்த குழந்தையும் அப்படியே வந்து கொடுக்குது அந்த குரு கிட்ட உடனே குரு வந்து என்ன பண்றாங்கன்னா அதை பார்த்துட்டு இவ்வளவு சின்ன கிண்ணத்துல கொண்டு வந்திருக்கியே ஏன்னா எல்லாருக்கும் பரிமாறணும் இல்லையா சாமிக்கும் ஆஃபர் பண்ணிட்டு அத பூஜைக்கும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பரிமாறணும் இவ்வளவு கம்மியா கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப வந்து மன இது ஏற்படல திருப்தி ஏற்படல உடனே கொஞ்சம் வேண்டா வெறுப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வந்து அப்படியே ஒரு ஓரமா ஒரு இதுல வச்சிருவாங்க அந்த இதுல திண்ணையில அது என்ன ஆயிடும் அப்படின்னா லேசா அந்த யோகட் வந்து அந்த கப் வந்து கீழே விழுந்துரும் அந்த தயிர் கிண்ணம் அப்ப அதுல இருந்து கொஞ்சம் குறைஞ்சிடும் ஐ மீன் ஸ்பில் ஆயிடும் உடனே மறுபடியும் அதை வந்து அந்த குரு எடுத்து மேலே வைப்பாங்க மறுபடியும் அந்த கிண்ணம் வந்து முழுமையாயிடும் மறுபடியும் உடனே என்ன இது அதிசயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க கொஞ்சம் அதுல இருந்து எடுத்து பார்ப்பாங்க மறுபடியும் அது அப்படியே முழுமையாகும் இதை பார்த்த உடனே அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் இது வந்து சாதாரண தயிர் இல்லை இது வந்து ஸ்பிரிச்சுவல் ஆனது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை வந்துட்டு அவங்க வந்து எடுத்துப்பாங்க ஸோ அந்த வகையில் அந்த மாதிரி பகவான் வந்து என்னைக்கும் வந்து அல்ல குறையாதவங்க இந்த ஸ்டோரி வந்து தீனபந்து அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஸ்டோரி தீனபந்துன்னா புவர் அவங்களோட நண்பன் பகவான் அப்படின்றது நம்ம மங்களாச்சரணில் கூட வரும் இல்லைங்களா தீனபந்து ஜெகத்பதி அப்படின்னு அந்த மாதிரி இந்த ஸ்டோரி வந்து கிட்ஸுக்கான ஸ்டோரி இது அவங்களோட கிளாஸ்ல வரும் ஸோ அதுதான் பிரணத்தியில வரும் மாதாஜி பிரணத்தியில வரும் அதான் பிரணத்தில அதனால அதுதான் அந்த வார்த்தை சொல்லும் போதெல்லாம் எனக்கு இந்த ஸ்டோரி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுதான் இந்த ஸ்டோரி எனக்கு ஞாபகம் வரும் ஸோ அந்த வகையில என்ன இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இதுல நம்மளுக்கு மெயினா 2 விஷயம் ஒண்ணு தீனபந்து பகவான் சரிங்களா புவர் அப்படின்னும் போது வெறும் வெல்த்ல மட்டும் இல்ல எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்துட்டு ரொம்ப என்ன சொல்றது பகவானே கதி அப்படின்னு இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல பகவான் நமக்கு கண்டிப்பா அவங்க கிட்ட நம்ம அந்த சரணாகதி பண்ணணும் சரணாகதி பண்ணும்போது நம்மள ஏத்துப்பாங்க எப்படி அந்த குழந்தைய ஏத்துக்கிட்டாங்க அது ஒண்ணு இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகவானோட நேச்சர் இதுல நம்மளுக்கு தெரியுது என்னைக்கும் அவங்களுக்கு குறைவே கிடையாது முழுமையானவங்க அப்சல்யூட் அப்படின்னு நம்ம வந்துட்டு அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா பாகவதத்துல எல்லாத்துலயும் அப்ப அந்த ஒரு தாத்பரியத்தை உணர்த்துற ஒரு ஸ்டோரி ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு குறைவு அப்படின்றது கிடையாது அப்படின்றதுதான் பகவானை பொறுத்த வரைக்கும் அதுதான் அது ரிலேட்டடா தான் இந்த ஸ்டோரி ரிலேட்டடா நம்ம இங்கேயும் நம்ம பாக்குறோம் இதெல்லாம் எது ரிலேட்டடா வருது இங்க வந்து இந்த ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா பகவான் வந்து அப்சல்யூட் அப்படின்னு சொல்லிட்டு மாதாஜி அந்த ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் இதோட கனெக்ட் ஆகுது அதான் மாதாஜி ஈஷோபனிஷத் அதுவும் இதோட கனெக்ட் ஆகும் ஹரே கிருஷ்ணா ஓகே அதுதான் இப்ப இது ரிலேட்டடா தான் இப்ப பிரபுபத்தாவும் நமக்கு கொடுத்திருக்காங்க இத வந்து
அத்வய ஞானம் அப்படின்னு. அதாவது இப்ப நம்ம மெட்டீரியல் அதுக்கு தான் மெட்டீரியல் மைண்ட்ல வச்சுட்டு நம்ம வந்து பகவானை தெரிஞ்சுக்கணும், அடையணும், புரிஞ்சுக்கணும்லாம் பார்க்கணும்னு நினைச்சோம்னா அது வந்து இயலாத காரியம். எப்பயுமே வந்து ஆன்மீகம்ன்றது அந்த ரியலைசேஷன், அந்த பக்தி மூலியமா மட்டும்தான் நம்மளால உணர முடியும். ஏன்னா மெட்டீரியல் படிப்புல வந்துட்டு நம்ம வந்து 1 + 1 2 1 - 1 0 அப்படின்னு தான் நம்ம படிப்போம். அப்பதான் மார்க் கிடைக்கும் இல்லைங்களா? ஆனா பகவானோட இதுல வந்து என்னன்னா 1 - 1னாலும் 1 தான், 1 + 1னாலும் 1 தான். எல்லாமே கிருஷ்ணர் தான், அவங்கள சார்ந்து தான் எதா இருந்தாலும் இருக்கு அப்படின்றத நம்மளுக்கு தெரிவிக்கும் இந்த ஒரு கணக்கு அப்படின்றது தான். சரிங்களா? ஏன்னா வந்து டியூவாலிட்டிஸ் அப்படின்றது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல கிடையாது அப்படின்னு. முழுமையானவங்க பகவான், முழுமையானவங்க அப்படின்னு. இஃப் யூ லவ் கிருஷ்ணா, தட் லவ் வில் நாட் பி டெஸ்ட்ராய்ட் ஆஸ் லவ் இன் த மெட்டீரியல் வேர்ல்ட். நம்ம பகவானுக்கு நம்மளோட அந்த உண்மையான நிர்மலமான பக்தியை நம்ம கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்னைக்கும் அழியாது. இந்த ஜட உலகத்துல நம்ம அந்த மாதிரி யார்கிட்டயாவது உண்மையா பழகுனாலுமே என்ன ஆகும், சில இடத்துல நம்ம ஏமாற்றப்படுறோம் இல்லைங்களா? ஆனா பகவான் கிட்ட நம்ம அன்பை வெளிப்படுத்தணும் அப்படின்னா அது என்னைக்குமே ரொம்ப வந்துட்டு வேல்யூ பண்ணுவாங்க பகவான். அதுதான் இந்த இதுல இந்த லைன்ல நம்ம பாக்குறோம். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் எ சர்வன்ட் சர்வ்ஸ் த மாஸ்டர், அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். இப்போ வந்து இந்த ஜட உலகத்துல ஒரு முதலாளி தொழிலாளி இருக்காங்க அப்படின்னா, தொழிலாளியோட சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா முதலாளி அவங்கள வேலையில வச்சுப்பாங்க. அதே மாதிரி முதலாளி நல்ல சேலரி கொடுத்தாங்கன்னா தொழிலாளி அவங்க கிட்ட வேலைக்கு போவாங்க இல்லைங்களா? இது ரெண்டுல எது சரியா இல்லைனாலும் அந்த இது வந்துட்டு முறிஞ்சிடும். அந்த இடத்துல அவங்களால இருக்க முடியாது. இதுதான் வந்து இந்த ஜட உலகத்தோட விஷயம். ஆனா பகவானோட விஷயத்துல என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு சின்ன சின்ன பக்தி பண்ணா கூட பகவான் வந்து அந்த பக்தியை தான் பார்ப்பாங்களே தவிர அதுல உள்ள குறைகளை பார்க்க மாட்டாங்க அப்படின்றத அவங்க ரொம்ப அதுல ப்ளீஸ் ஆவாங்க அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி பகவான் நமக்கு ரொம்ப அனுகிரகம் நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதனால தட் இஸ் கால்ட் ஒன்னஸ், அப்சல்யூட் அப்படின்றது. அதாவது என்னன்னா இந்த ஜட உலகத்துல அந்த குறைகள் அந்த விஷயங்கள்லாம் உண்டு. ஆனா பகவானோட விஷயத்துல குறைகள்ன்றதே கிடையாது, எல்லாமே நிறைவு மட்டும்தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். A guru may have hundreds of disciples, hundreds of servants, but he does not have to pay them. They are serving out of spiritual love, and guru is teaching without receiving any salary. This is the spiritual relationship. அந்த காலத்துல அப்படிதான் குருகுலம்லாம் இருந்தது இல்லைங்களா? இந்த ஜட கல்வியில தான் ஃபீஸ் கட்டினாதான் ஸ்கூலுக்கு நம்ம கிட்ஸை எடுத்துப்பாங்க. ஆனா அப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஆன்மீக ஞானம் அப்படின்றது வந்து என்னைக்குமே இது மணி எதிர்பார்த்து அது ஒரு பிசினஸ் அந்த மாதிரியே கிடையாது. எப்பயுமே அது வந்து சர்வீஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து குருவுக்கு வந்து பணிவிடைகள் செஞ்சு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? 4.34 ஸ்லோகத்துல தத்துவத்தை பண்ணி பார்த்தேன் அந்த ஸ்லோகத்துல. அது மாதிரி சர்வீஸ் ஆட்டிடியூடோட ஹம்புலா அவங்ககிட்ட கேள்விகள் கேட்டு அப்படிதான் அவங்களோட நிலை இருக்கும். குருவும் அதே மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம குரு தட்சிணை இவ்வளவுதான் கொடுத்தாதான் நான் உனக்கு சொல்லி கொடுப்பேன் அப்படிலாம் இல்லாம அவங்களும் வந்துட்டு நாலேஜை நல்லபடியா அந்த சீடனுக்கு ஏத்த முறையில அவங்களும் அதை கொடுப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? அதனால there are no cheaters and cheated in such a relationship அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி இப்ப ஜட உலகத்துல ஏமாற்றம் இருக்கு, எதிர்பார்ப்பு இருக்குன்றத பார்த்தோம். டெம்பரவரி அது எல்லாமே. ஆனா பகவானோட விஷயத்துல எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணா கூட அதை பகவான் ரொம்பவே எடுத்துக்கிறாங்க உயர்ந்ததா அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும், பகவானை நம்ம பிள்ளையாவோ ஃப்ரெண்டாவோ லவராவோ நம்ம வந்து ஏத்துக்கிட்டோம்னா we will never be cheated. நம்ம என்னைக்கும் நம்ம விரக்தி அடைய மாட்டோம். அதுல நம்மளுக்கு என்னைக்கும் ஏமாற்றமும் கிடையாது அப்படின்றத பாக்குறோம். we have to give up the false illusory servant, son, father or lover, for they will surely cheat us. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த ஜடவுலத்துல உள்ள அதாவது இது என்னன்னா எல்லாரையும் விட்டுடணுமா அப்படின்னா அப்படி இல்ல. பகவான் தான் நித்தியமான ஒரு நிலை அப்படின்னும் போது நம்ம அவங்கள நம்ம முழுமையா நம்ம ஏத்துக்கணும். மத்த இடத்துல நம்மளோட கடமையை நம்ம எல்லா செயல்களையும் அன்போட நம்ம செய்யணும் அப்படின்றது. சரிங்களா? ஆனா இவங்க தான் நம்மளுக்கு என்னைக்குமே அப்படின்ற நிலையில நம்ம வந்துட்டு அந்த உலகம் இந்த ஜட உலகத்துல உள்ள எல்லா விஷயமும் அப்படியே நம்ம இருந்தோம் அப்படின்னா அது வந்து அவ்வளவு உயர்ந்தது கிடையாது. We may love our son with our heart and soul, but that very son may someday be our enemy. இது இயல்பா நடக்குது இல்லைங்களா? நம்ம லைஃப் அண்ட் சோலா நினைப்போம். ஆனா அது அவங்க கிட்ட இருந்து நம்ம வெறுப்பையும் நம்ம எடுத்துக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் நமக்கு ஏற்பட்டுருது. we may love our wife very much. அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லயும் இல்லைங்களா ஏற்படுதுன்றதை பாக்குறோம்.
இது மாதிரி நிறைய ஹிஸ்டரி. அதனாலதான் மாயாவாத பிலாசபில உள்ளவங்க, மாயாவாத பிலாசபர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய ஏமாற்றங்கள் நிறைஞ்ச இந்த உறவுகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதனாலதான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்றதே வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க இருப்பாங்க. பகவான் கிட்ட கூட அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, மெடிடேட் பண்ணுவாங்க. அந்த ஒரு நிலை தான். சரிங்களா? ஏன்னா நிறைய இந்த மாதிரி ஜட உலக விஷயங்கள்லாம் பார்த்து அதுல ஏற்பட்ட உணர்வு. They therefore want to negate all relationship. And therefore they say no more son, daughter, lover, master and whatever அப்படின்ற ஒரு நிலைக்கு அவங்க வராங்க. அது மாதிரி வாய்டிசம், அதாவது சூன்யம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எதுவும் அடுத்தது கிடையாது. பகவானோட ஐக்கியமாயிடுறது, அதாவது பிரம்மஜோதியில ஐக்கியமாயிடுறது, அந்த ஒரு நிலையை தான் அவங்க அடையணும்னு விருப்பப்படுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். Yet if we have the same relationship with Krishna, we will never be cheated or disappointed. ஆனா நம்மளோட நிலை என்ன, ஆத்மாவோட நிலை என்ன, என்னைக்கும் ஆக்டிவானது இல்லைங்களா? அந்த வகையில அதோட சச்சிதானந்த ஸ்வரூபம், அந்த ஆத்ம பரமானந்த நிலை எப்பயுமே இருக்கு. அப்ப அந்த பரமானந்தத்தை நம்ம அனுபவிக்கணும் இல்லைங்களா? அப்படி அனுபவிக்கலன்னா என்ன ஆகும்? அது வந்துட்டு நமக்கு வீழ்ச்சி அதுல நம்மளுக்கு கொடுத்துரும். நம்ம கிட்ட வந்து பிளிஸ்ஃபுல்னஸ்ன்றது இருக்கு. அந்த பிளிஸ்ஃபுல்னஸ் எப்பதான் நம்மளால அனுபவிக்க முடியும்? பகவான்கிட்ட பக்தி பண்ணும்போது மட்டும்தான். சரிங்களா? ஸோ அதனால அதை நம்ம வந்துட்டு என்னைக்குமே நம்ம என்ன பண்ணணும், பக்தி சேவையில நம்ம பகவானை நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Therefore Krishna encourages us to accept him as our son, as our friend, as our master. Then we will be happy. ஸோ அதனால எதுவுமே வேண்டான்னு ஒதுங்கிறதும் கூடாது. அதே சமயத்துல நம்ம வந்து பகவான் கிட்ட நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட பக்தியை நம்ம நல்லபடியா, நம்ம உறவு முறையை நல்லபடியா நம்ம வளர்த்து, அது அந்த உறவு முறை கூட நம்மளுக்கு எப்படி தெரிய வரும் அப்படின்னா, அதுவே நம்மளுக்கு உள்ளே நம்மளுக்கு வரும். பக்தி பண்ண பண்ண நம்மளால நம்மளுக்கும் பகவானுக்கும் என்ன உறவு அப்படின்னு நம்மளால புரிஞ்சு அந்த நிலையில நம்ம பக்தி பண்ணணும். பக்தி தான் அதோட ப்ராசஸ். அந்த உறவு முறை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம என்ன பண்ணணும், பக்தி தான் பண்ண போறோம். ஸோ அந்த வகையில் நம்ம என்னைக்கும் பக்தின்றது என்ன, நம்மளோட அன்பை வெளிப்படுத்துறது, பகவானுக்கு சர்வீஸ் பண்றது, அதுதான். அப்ப நம்ம ஹாப்பியா இருப்போம். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது மாதாஜி அந்த லாஸ்ட் பேராகிராஃப் படிக்கல மாதாஜி. நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க பட் படிக்கல. ஆமா ஆமா, நான் பார்த்தேன். அந்த தென் வி வில் ஹாப்பி அப்படின்ற வரைக்கும் படிக்கல. ஆனா பிரபுஜி எங்க மிஸ் பண்ணாங்கன்றது நான் கவனிக்கல. சோ அதனால ஓகே மாதாஜி. அது நீங்க கவனிச்சிருக்கீங்களா? லாஸ்ட் பேராகிராஃப் படிக்கல மாதாஜி, நான் கவனிச்சேன். உங்களுக்கு இது வந்து 2 பேராகிராஃபா இருக்குங்களா? ஆமா மாதாஜி, உங்களுக்கு அது ஒண்ணா இருக்கு இங்கிலீஷ்ல, எங்களுக்கு ரெண்டா இருக்கு. இந்த லாஸ்ட் பேரா வாசிக்கல அவரு. ஓகே. அப்போ புஷ்ப மாதாஜி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. நீங்க வந்துட்டு அந்த லாஸ்ட் பேராகிராஃப் வாசிச்சுட்டு அப்படியே அந்த ஸ்லோகத்தோட கொஞ்சம் ஒரு 2 பேராகிராஃப் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. லாஸ்ட் பேரா வாசிக்கிறோம் மாதாஜி. அதோட அதுல இருந்து அப்படியே கண்டினியூ பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு குருவிடம் நூற்றுக்கணக்கான மாணவர்கள், நூற்றுக்கணக்கான சேவகர்கள் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு அவர் சேவை செய்கிறார். குரு ஊதியம் பெறாமல் கல்வி கற்பிக்கிறார். இது ஆன்மீக உறவு. கிருஷ்ணரை நாம் மகனாக, நண்பனாக, காதலனாக ஏற்றுக்கொண்டால் ஏமாற மாட்டோம். ஆனால் நாம் பொய் தோற்றமான சேவகன், மகன், தந்தை, காதலன் என்ற உறவை ஏற்றுக்கொண்டால் நிச்சயம் ஏமாற்றம் அடைவோம். நம் மகனை நாம் இதயபூர்வமாக, ஆத்மபூர்வமாக நேசிக்கலாம். ஆனால் அதே மகன் ஒரு நாள் நம் எதிரியாகலாம். நம் மனைவியை நாம் மிகவும் நேசித்தாலும் அந்த மனைவி தன் சுயநலத்திற்காக நம்மையே கொல்லும் எதிரியாகலாம். இதற்கான பல உதாரணங்களை நாம் சரித்திரத்தில் காணலாம். மாயாவாதிகள் இத்தகைய உறவுகளை கொள்வதற்கு அஞ்சுகிறார்கள். ஏனெனில் ஜட உலகில் அவர்கள் இந்த உறவுகளில் கசப்பான அனுபவங்களை கண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் எல்லா உறவுகளையும் நிராகரிக்கிறார்கள். மகன், மகள், காதலன், எஜமான் போன்ற உறவுகள் வேண்டாம் என்கிறார்கள். இவைகளில் வெறுப்படைந்த அவர்கள் சூனியத்தை நாடுகிறார்கள். ஆனால் இதே உறவுகளை நாம் கிருஷ்ணரிடம் கொண்டிருந்தால் நாம் ஏமாற்றப்பட மாட்டோம், ஏமாற்றம் அடைய மாட்டோம். நமது ஆர்வம் மேலும் மேலும் அதிகரிக்கும். எனவே கிருஷ்ணர் தம்மை நம் மகனாகவும், நண்பனாகவும், எஜமானனாகவும் ஏற்கும்படி நம்மை ஊக்குவிக்கிறார். அப்போது நாம் மகிழ்ச்சியாய் இருப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது வாசிக்கலாம் மாதாஜி. அவசியம் மாதாஜி. இந்த ஸ்லோகத்தோட பதங்கள் 39 to 40. இமம் லோகம் தைவாமும் ஆத்மானம் உபயாயினம் ஆத்மானம் மணியே சேகராய வசவோ கிருஹாக விஸ்ருஜ்ய சர்வான் அன்யாம் சமாம் ஏவம் விஸ்வதோ முகம்
பஜந்தன் அனன்ய பக்தியா தான் மிருத்யோரதி பாறையே. பொருளுரை: பிரபஞ்சத்தில் எங்கும் நிறைந்துள்ள பகவானான என்னை தளராத பக்தி தொண்டின் மூலம் வழிபடும் பக்தன் ஸ்வர்க்க கிரகங்களுக்கு உயர்த்தப்படும் ஆசையையும், இந்த உலகில் செல்வம், குழந்தைகள், பசுக்கள், வீடு அல்லது உடல் சம்பந்தப்பட்ட உறவுகளை பெறுவதற்கான எல்லா ஆசைகளையும் கைவிடுகிறான். அவனை நான் பிறப்பு மற்றும் இறப்பின் மறுபக்கத்திற்கு இட்டு செல்கிறேன். கருத்துரை: இந்த இரு பதங்களில் விளக்கப்பட்டுள்ளபடி தளராத பக்தி தொண்டு என்றால் ஒருவன் தன்னை முற்றிலுமாக கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தி, அதாவது புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுளை எல்லாமாக ஒப்புக்கொண்டு அவருக்கு பக்தி தொண்டு ஆற்றுவது என்று பொருள். பரமபுருஷனில் எல்லாம் அடக்கமாகையால் அவரை தளராத நம்பிக்கையுடன் வழிபடுபவன் மற்ற எல்லா ஐஸ்வர்யங்களையும் தானே பெறுகிறார். பக்தனை தாம் பிறப்பு மற்றும் இறப்பின் மறுபக்கத்திற்கு அழைத்து செல்வதாக பகவான் இந்த பதத்தில் உறுதியளிக்கிறார். எனவே பிறப்பு இறப்பை கடக்க விரும்புபவன் ஜட உடைமைகள் எதையும் வைத்திருக்க கூடாது என்று சைத்தன்ய மகாபிரபு ஆலோசனை வழங்குகிறார். அதாவது ஒருவன் இந்த உலகில் மகிழ்ச்சியாய் இருக்கவோ, ஸ்வர்க்கத்திற்கு செல்லவோ, செல்வம், குழந்தைகள், வீடுகள், பசுக்கள் போன்ற ஜட பொருட்களுக்கோ ஆசைப்படல் ஆகாது. புனித பக்தன் எவ்வாறு தான் அறியாமலேயே முக்தி பெறுகிறான் அதற்கான அறிகுறிகள் எவை என்பது முன்பே விளக்கப்பட்டுள்ளது. என்றாலும் கட்டுண்ட ஆத்மாவின் நிலை வேறானது. அவன் சத்வ குணத்தில் இருந்தால் உயர் கிரகங்களுக்கு செல்ல ஆயத்தம் செய்து கொண்டிருப்பான். அவன் ரஜோகுணத்தில் இருந்தால் செயல் முக்கியமாக கருதப்படும் சமுதாயத்தில் இங்கு தொடர்ந்து இருப்பான். அவன் தமோ குணத்தில் இருந்தால் மிருக வாழ்வுக்கு அல்லது தாழ்வு நிலையிலான மனித வாழ்வுக்கு இறக்கப்படுவான். ஆனால் பக்தன் இந்த வாழ்வை பற்றியோ மறுவாழ்வை பற்றியோ கவலைப்படுவது இல்லை. ஏனெனில் எந்த வாழ்விலும் அவன் ஜட உயர்வை விரும்புவது இல்லை. அவனின் பிரார்த்தனை, பிரபுவே, நான் எங்கு பிறந்தாலும் ஒரு எறும்பாக வேணும் ஒரு பக்தன் வீட்டில் பிறக்க வேண்டும் என்றே இருக்கும். தூய பக்தன் ஜட பிணைப்பிலிருந்து விடுபட வேண்டும் என்று பிரபுவிடம் பிரார்த்திப்பது இல்லை. உண்மையில் தூய பக்தன் தான் முக்திக்கு தகுதியானவன் என்று ஒருபோதும் எண்ணுவது இல்லை. அவன் கடந்த வாழ்க்கையையும் தவறான செய்கைகளையும் கருத்தில் கொண்டு தான் கீழ் நரகத்திற்கு அனுப்பப்பட வேண்டியவன் என்று எண்ணுகிறான். இந்த வாழ்வில் நான் பக்தனாக முயற்சிப்பதால் என் கடந்த வாழ்வுகள் பலவற்றிலும் நான் 100க்கு 100 அறச்செயல்கள் புரிந்தவன் என்று அர்த்தமல்ல, அது சாத்தியமல்ல. ஒரு பக்தன் எப்போதும் தன் நிலையை நன்கு உணர்ந்தவன். அவன் பிரபுவிடம் முற்றிலும் சரணடைந்திருப்பதால் மாத்திரமே பிரபுவின் கருணையால் அவனின் துன்பங்கள் குறைந்துள்ளன. என்னிடம் சரணடைவாயாக, நான் எல்லா பாவ செயல்களின் விளைவுகளில் இருந்தும் உன்னை காப்பாற்றுகிறேன் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. இதுவே அவரின் கருணை. ஆனால் பிரபுவின் பாத கமலங்களில் சரணடைந்துள்ளவன் தன் முந்தைய பிறவியில் தவறான செயல்கள் எதையும் புரியவில்லை என்பதற்கு இல்லை. அவனின் பிரார்த்தனை எப்போதும் என் தவறான செயல்களுக்காக நான் மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டும். ஆனால் என் ஒரே பிரார்த்தனை உமக்கு சேவை செய்வதை மறக்காமல் இருக்க வேண்டும் என்று இருக்கும். பக்தன் மனோபலம் உடையவன் ஆகையால் பிரபுவிடம் இவ்வாறு பிரார்த்திக்கிறான்: நான் மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டும், ஆனால் உமது தூய பக்தனின் இல்லத்தில் பிறக்க வேண்டும். ஏனெனில் அப்போது என் ஆன்மீக வாழ்வை விருத்தி செய்யும் வாய்ப்பு எனக்கு கிட்டும். பக்தன் தன் மறுவாழ்வில் தன்னை உயர் கிரகத்திற்கு உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று ஆவலாய் இருக்க மாட்டான். அத்தகைய எண்ணத்தை அவன் ஏற்கனவே கைவிட்டவன். ஒருவன் குடும்பஸ்தனாகவோ அல்லது ஒரு மிருகமாகவோ எத்தகைய வாழ்வில் பிறந்திருந்தாலும் அவனுக்கு குழந்தைகள், உடைமைகள் என்று ஏற்படும். ஆனால் பக்தன் இவைகளை எல்லாம் பெற ஆசைப்பட மாட்டான். கடவுள் கிருபையால் கிடப்பதை கொண்டு திருப்திப்படுவான். அவன் தன் சமூக அந்தஸ்தை விருத்தி செய்வதிலும் குழந்தைகளின் கல்வியிலும் எவ்வித பற்றுதலும் கொண்டு இருப்பது இல்லை. அவன் அசட்டையாய் இருக்கவில்லை, தன் கடமையை செய்கிறான். ஆனால் தற்காலிகமான குடும்ப காரியத்திலும்
சமூக வாழ்விலும் முன்னேற்றம் காண்பதில் அதிகமான நேரத்தை செலவு செய்வது இல்லை. அவன் முற்றிலுமாக பிரபுவின் சேவையில் ஈடுபட்டு மற்ற காரியங்களுக்கு அவசியமாக தேவைப்படும் நேரத்தை மட்டும் செலவழிக்கிறார். யதார்த்தம் யுவயுஞ்சது. இத்தகைய தூய பக்தன் மறு வாழ்விலோ இந்த வாழ்விலோ நடக்க இருப்பதை பற்றி கவலைப்படுவது இல்லை. அவன் குழந்தைகள், குடும்பம், சமூகம் எதற்காகவும் கவலைப்படுவது இல்லை. அவன் கிருஷ்ண உணர்வுடன் பிரபுவின் சேவையில் முற்றிலுமாக ஈடுபடுகிறான். ஒரு பக்தன் உடலை விட்ட உடனேயே அவன் தன் பரமான இருப்பிடத்திற்கு மாற்றப்படுவதற்கான ஏற்பாடுகளை அவனை அறியாமலேயே கிருஷ்ணர் செய்து விடுகிறார் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. இந்த உடலை விட்ட பிறகு பக்தன் மற்றொரு தாயின் கர்ப்பத்தினுள் செல்வது இல்லை. சாதாரண உயிர்வாழி மரணம் அடைந்த பின் அவனின் கர்மங்களை பொறுத்து வேறொரு வகையான உடலை பெறுவதற்காக மற்றொரு தாயின் கர்ப்பத்துக்கு மாற்றப்படுகிறான். ஆனால் பக்தன் உடனடியாக ஆன்மீக உலகிற்கு பிரபுவிடம் இருப்பதற்காக மாற்றப்படுகிறான். அது பிரபுவின் தனிப்பட்ட கருணை. ஏனெனில் அவர் எல்லா சக்திகளும் உடையவராதலால் அவரால் எதையும் செய்ய முடியும். அவர் விளைவுகளை எல்லாம் மன்னிக்க கூடியவர். ஒருவனை உடனடியாக வைகுண்ட லோகத்துக்கு மாற்ற வல்லவர். தூய பக்தனிடம் நல்ல அபிப்பிராயம் கொண்டிருக்கும் புருஷோத்தமராகிய முழுமுதல் கடவுளின் எண்ணற்கரிய சக்தி இவ்வாறானது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 2 ஸ்லோகமும் நம்ம பார்க்க போறோம், 39 and 40. அதுல என்ன அப்படின்னா நம்ம டிரான்ஸ்லேஷன் பார்த்துடலாம். பகவான் டிவோட்டி யாரெல்லாம் பகவான் நல்லபடியா வர்ஷிப் பண்றாங்களோ, பகவான் எப்படிப்பட்டவங்க? ஆல் ப்ரிவைடிங், எங்கும் ஊடுருவி இருக்கிறவங்க இல்லைங்களா? அவங்கள எந்த ஒரு டிவோட்டி நல்லபடியா அன்ஃபிளிச்சிங் டிவோஷனல் சர்வீஸ், அதாவது ரொம்ப ஸ்திரமா அவங்கள வழிபாடு பண்றாங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லா ஆசைகளையும் அவங்க விட்டுடுவாங்க. இந்த ஜட உலக ஆசைகள், அதாவது ஹெவனுக்கு போகணும், அப்புறம் இந்த லைஃப்லயே நல்ல வெல்த், சில்ட்ரன் அதெல்லாம் வச்சு நம்ம வளமான வாழ்க்கையை வாழணும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க விட்டுடுவாங்க. அதுல அவங்களுக்கு அவ்வளவா விருப்பம் இருக்காது, நாட்டம் இருக்காது. பகவான் மேலேயே அவங்களோட முழு கவனமும் அவங்களோட பக்தியிலே இருக்கிறதுனால அவங்க ரொம்ப சிறந்த ஒரு நிலையில இருக்கிறதுனால பகவான் என்ன பண்ணுவாங்க, அவங்கள அந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள்ல இருந்து அவங்கள விடுவிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? அப்ப unflinching devotional service as described in these 2 verses, meaning engaging oneself in Krishna consciousness as devotional service, accepting the Supreme Lord as all in all அப்படின்னு. சரிங்களா? அதாவது எல்லாமே பகவான் தான், விரஜவாசிகள் அவ்வளவுதான். சரிங்களா? விரஜவாசிகள் எப்படி இருப்பாங்க? பகவான் தான், அவங்களை தாண்டி வேற எந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? எப்பயுமே இந்த அன்ஃபிளிச்சிங் ஃபெய்த், டிவோஷனல் சர்வீஸ், அன்அலாய்ட் டிவோஷனல் சர்வீஸ், இது எல்லாமே விரஜவாசிகள் அவங்களதான் நம்ம பாக்குறோம். சோ அந்த மாதிரி பகவான்கிட்ட ரொம்ப ஸ்திரமான பக்தியில இருக்கும்போது, since the Supreme Lord is all inclusive, if anyone worship him with unflinching faith, once he has automatically achieved all his opulences and performed all other duties அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். யார் ஒருத்தவங்க பக்தி நல்லபடியா பண்றாங்களோ அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா அவங்களுக்கு கிடைக்கும். இதுலயும் சொல்றாங்க இல்லைங்களா, பகவான் 9th சாப்டர்லயும் இருப்பதை பாதுகாத்து தேவையானதை கொடுக்குறேன் அப்படின்னு. அதனால நம்ம எதுவுமே எண்டிவரே பண்ண வேண்டாம். நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பகவானே நமக்கு, பக்திக்கு எந்த ஒரு தாழ்வும் இல்லாத அளவுக்கு, டிஸ்டர்பன்ஸும் இல்லாத அளவுக்கு பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. அர்ஜுனனை நம்ம இங்க உதாரணமா எடுத்துக்கலாம். ஏன்னா அர்ஜுனன் போர் பண்ணாங்க, அவ்வளவுதான் இல்லைங்களா? அவங்க பெர்ஃபார்ம்ட் ஆல் அதர் டியூட்டிஸ், அவங்களோட டியூட்டிஸ் சத்திரிய தர்மத்தையும் அவங்க ஃபாலோ பண்ணாங்க, ரொம்ப டிவோட்டடா இருந்தாங்க பகவான் கிட்ட. அப்ப அவங்களுக்கு என்னென்னலாம் பாதுகாப்பு தேவையோ அதெல்லாம் பகவான் அவங்களுக்கு நல்லபடியா அனுகிரகம் பண்ணாங்க. அதே மாதிரி ராஜ்யம் அதெல்லாம அவங்களுக்கு நல்லபடியா கிடைச்சது இல்லைங்களா? சோ அந்த வகையில பகவான்கிட்ட நம்ம பக்தி பண்ணா போதும், மத்தபடி நம்மளோட கடமைகளை நம்ம சரிவர செஞ்சோம் அப்படின்னா பகவான் அதற்கு ஏத்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க அப்படின்றதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அனுகிரகம்னா மறுபடியும் இந்த ஜட உலக விஷயம் சம்பந்தமா நம்ம யோசிக்க கூடாது. உடனே நம்ம இந்த உலகத்துல எந்த சிரமமும் இல்லாம ரொம்ப பலமான வாழ்க்கையை வாழ்வோமா? அப்படி கிடையாது. பக்தி மார்க்கத்துல பகவானோட டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம சிறப்புற இருக்க முடியும். அதே சமயத்துல நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம செஞ்சுக்கிட்டு அப்படின்றத நம்ம இங்க எடுத்துக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி லார்ட் ப்ராமிசஸ் ஹியரின் தட் ஹி டேக்ஸ் ஹிஸ் டிவோட்டிஸ் டு தி அதர் சைட் ஆஃப் பர்த் டெத். பர்த் அண்ட் டெத் அப்படின்றது யாரு பாதிக்கும்னா இந்த ஜட உலக வாழ்க்கையே பிரதானமா வாழ்றவங்க தான் இது பாதிக்கும். பக்தி மார்க்கத்துல ஒரு தடவை நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில வர சிரமங்கள் கூட நம்மள என்ன பண்ணாது,
பாதிக்காது அப்படின்றது அங்க தாற்பயம். இந்த ஜட உலகத்திலே இருந்தாலுமே டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்க, அவங்க பக்தியில இருக்கும்போது இந்த பிறப்பிறப்பு சுழற்சினால வர அந்த ரிவர்சல் லைஃப்ல ஏற்படுற அந்த சிரமங்கள் அதெல்லாம் அவங்கள என்னைக்குமே அவங்கள பாதிக்கவே பாதிக்காது. சரிங்களா? எல்லாமே அவங்க வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டு அனுகிரகமா தான் எடுத்துப்பாங்க. ஈவன் பாண்டவர்கள் கூட அவ்வளவு சிரமத்துக்குள்ளானாங்க. குந்தி தேவி அம்மா எல்லாரும், பீஷ்மர் எல்லாரும். ஆனாலும் அவங்க எல்லாம் அதெல்லாம் எப்படி எடுத்துக்கிட்டாங்க, பகவானோட ஸ்பெஷல் மர்சியை எடுத்துக்கிட்டாங்க இல்லைங்களா? எனக்கு இன்னும் இன்னும் இந்த கஷ்டங்களை கொடுங்க, சிரமங்களை கொடுங்க, நான் வந்து என்ன எப்பயும் உங்களே நினைச்சிருக்கணும், உங்ககிட்டயே பக்தி பண்ணணும்னு கேட்கிற அளவுக்கு. அதுதான் பக்தர்களோட அடையாளம். அப்படின்னும் போது இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து பக்தி பண்றாங்களோ அவங்க வந்து இந்த பிறப்பிறப்பு சுழற்சினால வர அந்த சிரமங்கள் கூட அவங்கள பாதிக்காது அப்படின்றது அங்க தாத்பரியம். அதே மாதிரி பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து அவங்கள மீட்டெடுப்பாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். therefore recommended that one who aspires to go beyond birth and death, யாராவது ஒருத்தவங்க இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து தன்னை விடுவிச்சுக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க என்ன பண்ணணும், இந்த ஜட உலக விஷயங்கள்ல இருந்து அவங்க தன்னை விலக்கிக்கணும் அப்படின்றதாங்க தாத்பரியம். சரிங்களா? திஸ் மீன்ஸ் தட் ஒன் ஷுட் நாட் ட்ரை டு ஹாப்பி இன் திஸ் வேர்ல்ட். இந்த ஜட உலகத்தையே நான் நல்லபடியா அனுபவிக்கணும், எல்லா சந்தோஷங்களையும், அதே சமயத்துல எனக்கு பிறப்பிறப்பு சுழற்சி வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதுலயே நிறைய என்டிவர் பண்ணிட்டு பக்தி பண்ணாம இருந்துட்டு அதுக்கப்புறம் பிறப்பிறப்பு சுழற்சி வேணாம் அப்படின்னா அது வந்து பொருந்தாது. சரிங்களா? அதனால யார் ஒருத்தவங்க முக்தி அடையணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க என்ன பண்ணணும், இந்த ஜட உலக விஷயங்களையும் தன்னை விலக்கிக்கணும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதே மாதிரி இங்கே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஹவு லிபரேஷன் இஸ் imperceptibly achieved by a pure devotee and what the symptoms are have been explained. The situation has a conditioned soul is different, however, if he is in the mode இது வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முக்குணங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த முக்குணங்கள்ல இது வந்து நம்ம இந்த 17th சாப்டர்ல ஒரு ஸ்லோகம் வாசிக்கிறோம் இல்லைங்களா, 17.4ல ஏஜந்தே சாத்விகா தேவான், அந்த ஸ்லோகத்துல நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இங்க நம்ம பார்க்கிறோம். யார் ஒருத்தவங்க வந்து மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்காங்களோ அவங்க வந்து ஹையர் பிளானட்டரி போர்ஷனுக்கு போவாங்க இல்லைங்களா, நல்ல நல்ல காரியங்கள் செஞ்சு சொர்க்கத்தை அடைவாங்க. அதே யார் ஒருத்தவங்க இந்த ரஜோகுணத்துல இருக்காங்களோ அவங்க மறுபடியும் இந்த பூலோகத்திலே பிறவி எடுப்பாங்கன்றதை பார்க்கணும். தமோ குணத்துல உள்ளவங்க இன்னமும் வந்து அவங்க தாழ்ந்த நிலைக்கு போவாங்க. இன்னும் சொல்ல போனா இது வந்து 14th சாப்டர்லயும் நம்ம இது வந்து பார்ப்போம். முக்குணங்களோட நம்பிக்கையை பொறுத்து அவங்களோட டெஸ்டினேஷன் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து பார்ப்போம் இல்லைங்களா. பட் ஃபார் எ பியூர் டிவோட்டி, ஆனா யார் ஒருத்தவங்க பக்தி மார்க்கத்துல இருக்காங்களோ அவங்க வந்து இந்த தாக்கத்துக்கு வர மாட்டாங்க. சரிங்களா? இந்த பிறப்பிறப்பு சுழற்சி, மேலுலகம் போறது, கீழே தாழ்ந்து போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். the next life because in any life he does not desire material elevation. சொர்க்கத்துக்கே போகணும் அப்படின்னா கூட அவங்க அதுல விருப்பம் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றத பாக்குறோம். he prays to the Lord. இதுதான் வந்து ஒரு டிவோட்டியோட பிரேயரா இருக்கும். சரிங்களா? ஈவன் நம்ம சைத்தன்ய மகாபிரபா அவங்களும் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, சிக்ஷஷ்டத்துக்குல, அதாவது ஃபாலோவர்ஸ் வேண்டாம், தனம் வேணாம், பெண்கள் வேணாம், எனக்கு வந்து திரும்ப திரும்ப உங்களோட பக்தி, உங்ககிட்ட நான் பக்தியோட இருக்கணும் அப்படின்றத அவங்க வந்து வெளிப்படுத்துவாங்க. அந்த ஒரு நிலைதான். மை டியர் லார்ட், இட் டஸ் நாட் மேட்டர் வேர் ஐ எம் பார்ன், பட் லெட் மீ பார்ன் ஈவன் ஆஸ் அன் ant in the house of a devotee. இந்த மாதிரி நிலையிலும் அவங்களோட பிரார்த்தனை இருக்கும். சரிங்களா? எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பியூர் டிவோட்டியோட அசோசியேஷன் வேணும். நிறைய பாகவதம் பிரேயர்ஸ் நம்ம பார்த்தது அதுதான். பிரகலாத் மகாராஜரோட பிரேயர்ஸ், துருவ மகாராஜரோட பிரேயர்ஸ் இல்லைங்களா, பிருத்து அவங்க மகாராஜா அவங்களோட பிரேயர்ஸ், எல்லாத்துலயும் நம்ம பார்த்தது என்னன்னா அவங்க நிறைய பிரேயர்ஸ்ல நிறைய குறிப்பிட்டிருப்பாங்க. பகவான் ஆப்புலசஸ் எல்லாம் கடைசியில அவங்க என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல இருக்கணும் அப்படின்றத அவங்க பிரதானமா குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஜட உலக விஷயங்கள்லாம் வேண்டாம்னு சொல்லி பக்தியே வேணும்னு கேட்கணும். அந்த பக்திக்கு நம்மளுக்கு ஏதுவா இருக்கக்கூடிய டிவோட்டிஸோட அசோசியேஷன் வேணும். இதுதான் நம்மளோட பிரார்த்தனையா இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? a pure devotee does not pray to the Lord for liberation from this material bondage. ஆனால் தனிச்சு போயிட்டு எனக்கு இந்த ஜட உலகத்துல இருந்து முக்தி கொடுங்க அப்படின்ற மாதிரி பிரார்த்தனை இருக்காது. பியூர் டிவோட்டி, சரிங்களா, அவங்க எப்படி அவங்களோட வேண்டுதல் இருக்கும் அப்படின்னா, டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல இருக்கணும், எப்பயும் பக்தி தான் பண்ணணும். இதுதான் அவங்களோட பிரார்த்தனையா இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறோம். ஆக்சுவலி த பியூர் டிவோட்டி நெவர் திங்ஸ் தட் ஹி இஸ் ஃபிட் ஃபார் லிபரேஷன். எவ்வளவுக்கு ரொம்ப உன்னதமான நிலையில இருக்காங்களோ டிவோட்டிஸ், அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, லிபரேஷனுக்கு நான் வந்து தகுதியானவங்க கிடையாது அப்படின்றதுல அவங்க வந்துட்டு ரொம்ப அந்த உணர்வு அவங்க கிட்ட இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா நம்ம நிறைய என்ன பண்ணிருப்போம், பிறவிகள் எடுத்திருப்போம். நிறைய பிறவிகள்ல நிறைய நம்ம என்ன பண்ணிருப்போம், நிறைய பாவங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ
நம்ம பண்ணியிருப்போம் இல்லைங்களா? அப்ப அந்த வகையில அதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சதுனால டிவோட்டிஸ் எப்பயுமே என்னன்னா அந்த தனக்கு வந்து அந்த தகுதி இருக்கு, நான் வந்து முக்தி அடைஞ்சிருவேன், நான் இந்த மாதிரி பக்தி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி சேவாலாம் நான் பண்ணிட்டு இருக்கேன், அதனால எனக்கு வந்து பகவானோட அனுகிரகம் கிடைச்சிடும். சில இடத்துல சொல்லுவாங்கல்ல, ஒரு 1/4 ஸ்லோகம் பகவத்கீதையில வாசிச்சாலும் சரி, 1/2 ஸ்லோகம் வாசிச்சாலும் சரி, நம்ம வந்துட்டு பகவானுக்கு ஒரு சின்ன ஒரு சேவை செஞ்சாலும் சரி, பகவான் வந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க அப்படின்லாம். அது கண்டிப்பா பகவானோட அது காஸ்ட்லெஸ் மர்சி, அதுல வந்து கண்டிப்பா பொய்யில இல்ல, அது உண்மைதான். ஆனாலுமே ஒரு டிவோட்டி அதை என்ன எப்படி எடுத்துப்பாங்கன்னா, எவ்வளவு சேவைகள் செஞ்சாலும் சரி, அவங்களுக்கு வந்துட்டு அந்த மனம் வந்துட்டு சரி நான் வந்து முக்தி அடையறதுக்கு எனக்கு பிராப்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு குவாலிட்டி இருக்கு அப்படின்றத அவங்க வந்து கண்டிப்பா அதை அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம நிறைய தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள்லாம் பண்ணிருக்கோம் பல ஜென்மங்கள்ல. அதனால எனக்கு வந்து அதுக்கான தகுதி கிடையாது அப்படின்ற அந்த ஒரு நிலையில தான் அவங்க வந்து தன்னோட நிலையில இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். A devotee therefore is always conscious in his real position only by his full surrender to the Lord by the Lord's grace or his suffering mitigated அப்படின்றத பாக்குறோம். ஸோ அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயுமே நம்ம வந்து எனக்கு அந்த தகுதி வந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது அதுல ஒரு ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரம் எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பக்தின்றதுல அதுல என்ன ஆயிடும், கொஞ்சம் குறைஞ்சிரும் இல்லைங்களா? இதே நம்ம வந்துட்டு திரௌபதி அம்மா மாதிரி, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை பகவானே, எனக்கு அந்த தகுதி கூட கிடையாது, நீ தான் என்னை வழி நடத்தணும் காப்பாத்தணும் அப்படின்ட்டு ஃபுல் கம்ப்ளீட் சரண்டர் அப்படின்ற மாதிரி நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, அந்த வகையில பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பகவத்கீதையில பாக்குறீங்களா 18.66 ஸ்லோகம், அந்த மாதிரி கம்ப்ளீட் சரண்டர் பண்ணும்போது நம்மளோட அந்த பாபங்கள் இருக்கும் இல்லைங்களா, முன் ஜென்மத்தில் நம்ம நிறைய பண்ணிருப்போமே, அதெல்லாம் கூட பகவான் என்ன பண்ணிடுறாங்க, அதெல்லாம் அவங்களோட அனுகிரகத்தினால காஸ்ட்லெஸ் மர்சினால நம்ம கிட்ட இருந்து அதை போக்கிடுறாங்க அப்படின்றத பார்க்கும். சரிங்களா? பட் திஸ் டஸ் நாட் மீன் தட் one who has surrendered to the lotus feet of the Lord has committed so misdeeds in his past life. A devotee always pray for my misdeeds, may I be born again and again. எனக்கு வந்து நான் செஞ்ச அந்த பாப விளைவினால எனக்கு திரும்ப திரும்ப பிறப்பிறப்பு சுழற்சி வந்தாலும் பரவாயில்ல. பட் மே ஒன்லி ப்ரே இஸ் தட் ஐ மே நாட் ஃபர்கெட் யுவர் சர்வீஸ். எப்பயும் பகவான் கிட்ட அந்த பக்தி சேவையில நான் ஈடுபடணும், அதுல மட்டும் அந்த ஞாபகம் எனக்கு எப்பயுமே இருக்கணும் அப்படின்றத அவங்க வந்து அந்த என்கேஜ்மெண்ட் எனக்கு எப்பயுமே இருக்கணும் அப்படின்றதான் அவங்க வந்து வேண்டிப்பாங்க. ஏன்னா அவ்வளவு பாவங்கள் என்கிட்ட இருக்கும், என்னை வந்து முக்தியை கிடைக்கிற அளவுக்குலாம் நான் வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது, நான் வந்து திரும்ப திரும்ப என்னோட பாபத்துக்காக நான் இந்த பிறப்பு சுழற்சியில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு எப்பயும் உங்ககிட்ட பக்தி பண்ற அந்த ஒரு நிலையிலேருந்து மட்டும் எனக்கு தாழ்வு ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதான் டிவோட்டிஸோட அடையாளமா இருக்கு, பிரேயர்ஸா இருக்குன்றத பார்க்கணும். The devotee has such mental strength and he prays to the Lord, may I be born again and again, but let me be born in the home of your pure devotees so that I may remain again a chance to develop my spiritual life. அப்ப இதுதான் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நம்ம வந்துட்டு பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து கடந்து வெளியில போகணும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா டிவோட்டிஸோட நிலை என்ன, பகவானோட நிலை என்ன, இதுதான் நம்ம இங்க பாக்குறோம். டிவோட்டிஸ் எப்பயுமே நான் செஞ்ச கர்மங்களுக்கு எனக்கு வந்து கண்டிப்பா முக்தின்றது ரொம்ப வந்துட்டு ரேரு, அது வந்து கிடைக்கவே கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு நிலையில் நான் இருக்கேன் அப்படின்றத அவங்க நினைச்சு, நானே எப்பயும் பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்தாலும் பரவாயில்ல, நான் எப்பயும் பக்தி மார்க்கத்துல நான் இருக்கணும், டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல இருக்கணும். ஏன்னா டிவோட்டிஸ் இருந்தா தான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆக முடியும். அந்த ஒரு வேண்டுதல். பகவான் எப்படி இருக்காங்க, அந்த என்கிட்ட சரணாகதி கம்ப்ளீட்டா பண்ணா நம்ம எவ்வளவு பாவங்கள் பண்ணியிருந்தாலும் சரி அது எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து போக்குவேன் அப்படின்ற அந்த ஒரு காஸ்ட்லெஸ் மர்சி பகவானோட அந்த உயர்ந்த தாத்பரியம். இதுதான் இந்த மாதிரி நிலையில இருக்கிறதுனால அந்த உறவே எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப இனிமையானதா இருக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் 6 o'clock என்னோட ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தண்டவத் பிரணாம் மாதாஜி. பஞ்சாங்க பிரணாம்ஸ். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனே வைஷ்ணவ நமோ நமஹ. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீக் பகவானோட அனுகிரகத்துல எ பியூர் டிவோட்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ். பிரணாம். நன்றிகள். பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி லைவ் ஸ்டாப் தான் வந்தேன் மாதாஜி ஹெட்டேக் Yes, மாதாஜி yes. எனக்கு சங்கீதா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி, லைவ் இருக்கு, அது மட்டும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எப்படி சொல்லுங்க. ஸ்டாப் பண்றது மாதாஜி? நீங்க ஹோஸ்ட் பண்றீங்களா மாதாஜி? ஆ சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. மாதாஜி நான் லேட்டா தான் வந்தேன் மாதாஜி, சாரி மாதாஜி. சாரிலாம் சொல்லக்கூடாது மாதாஜி, என்ன கவனிச்சு தலைவலி மாதாஜி, வெயில்ல தலைவலி, ஒரு டேப்லெட் போட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உட்கார்ந்துருக்கேன். சரி, உடம்பு பாத்துக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெயில், சரியான வெயில் மாதாஜி. மாதாஜி பண்ணிருக்கேன் மாதாஜி உங்களை ஹோஸ்ட்.